சாரி, தெரியாமல் நான் பார்ட் 2க்கு பட்டன் அமுக்கிட்டேன். பாருங்க, தெய்வமாக கிஞ்சி கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். பாப்பா கண்ணு குட்டி, இது யாரு சிட்டி? கிட்ட போய் பார்க்கலாம். இந்த ஏரியாவே இதான் ஃபுல் வியூ. நான் அதை கொஞ்சம் ஏற்றி வச்சுருந்தேன். வாங்க ஹாய் சொல்லி தொட்டு பட்டுலாம். சின்ன பாப்பா இது, பிட்டி பாப்பா. இப்போ நம்ம கண்ணுக்குட்டியை பார்த்துட்டு போயிட்டோம். இது பேர் மிக்கி மோசன்னு வைக்கல, மிக்கி. அது இங்கே தான் மாடு. போன வீடியோவில் இங்கே மாடு இருக்குன்னு சொன்னல. இங்கே பாருங்க மாடு. இன்னும் பிடிச்சிட்டு போகல மாட்டெலாம். இதெல்லாம் இன்னும் மாடு இருக்குன்னு நினச்சிட்டேன். பிடிச்சி கட்டிட்டாங்களாட்டிருக்கு. அங்கே பாருங்கள் கண்ணுக்குட்டியோட மம்மி. அந்த பக்கத்தில் நிறைய மாடு படுத்துருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் தான் பக்கம் வந்தோம். பப்பி எங்கேயோ தூரமாக இருக்குது. அது வீடு எடுக்கலாம் போய் ரொம்ப தூரம் இருக்குது. வரீங்களா எங்கூட பயணமாங்க? டோரா அந்த பயணங்கள் அங்கே போய் பார்க்கலாம். தூரம் போகணும். இங்கே பார்த்தே வாங்க. நல்லா போகணும். கார மேலே ஏறி நான் பயந்தே போயிட்டு இருந்தேன். 2 செகண்டில் நாய் காணன்னு. இங்கே பாருங்க யாருன்னு, இப்படி இங்கே படுத்துட்டு இருக்காரு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? இன்னும் ஒரு டியூ பண்ணி காமிக்கிறேன்.